ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? அவகோடா மரம் தான் மக்களே. பார்த்தீங்களா மக்களே, நாங்கள் இந்த அவகோடா நாற்று வச்சு இன்னையோட ஒரு 2 மாதம் தான் மக்களே ஆகுது. அதை பார்த்தீங்களா மக்களே, எப்படி சூப்பராக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள் மக்களே. நல்லா வளர்ந்துருக்கு பாருங்க மக்களே, சூப்பராக வளர்ந்துருச்சு மக்களே. எப்படி இருக்குது பார்த்தீங்களா மக்களே அவகோடா. மக்களே வாங்க மக்களே, உங்களுக்கு இந்த அவகோடாவோட நாற்று அங்கே பாருங்க மக்களே, அங்கே ஒரு அவகோடா மரம் இருக்கு மக்களே. வாங்க மக்களே பார்க்கலாம். மக்களே பார்த்தீங்களா மக்களே, உங்களுக்கு தெரியுதா எப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்க மக்களே அவகோடா மரம். மக்களே இந்த அவகோடா மரத்தோட விலை எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க மக்களே? இந்த பழத்தை வந்து அவ்வளோ சத்து இருக்கு மக்களே இந்த பழத்தில். நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே.